ஸ்னோரிங் அதாவது கொரட்டை வர்றது. இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இதுக்கு காரணம் நம்மளுடைய மூச்சு காற்று தொண்டை வழியாக பாஸ் ஆகும்போது அங்கே இருக்க டிஷ்யூஸ்லாம் வைப்ரேட் ஆகிறது தான். இந்த கொரட்டை ஏன் வருதுன்னா ஒபிசிட்டி அதிகமாக குண்டாக இருக்கிறதுனாலையும் ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்ணுறதாலையும் அண்ட் நம்மளுடைய மூச்சுக்குழல் ரொம்ப குறுகலாக இருக்கிறதாலையும் இந்த கொரட்டை வருது. கொரட்டை வர்றவங்களுக்கு பக்கத்தில் படுத்து தூங்குறவங்களுக்கு ஒரு குவாலிட்டியான ஸ்லீப்பே கிடைக்கிறதில்ல. அதனால் அவங்க நெக்ஸ்ட் டே ஃபுல்லாக ரொம்ப லேசியாகவே இருப்பாங்க. மேலும் இந்த கொரட்டை வரதுனால நிறைய டிவோர்ஸ் கேஸ்லாம் கூட நடந்திருக்கு. ஸோ இந்த கொரட்டையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் டு மை சேனல்.